friends, welcome to Hritik Times. Hi friends, இந்த வீடியோ நம்ம கொல்லிமலையில் இருக்கிற சோளக்காட்டுக்கு பைக்கில் லாங் டிரைவ் போக போகிறோம். இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்பாடா, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு மதியம் இருந்துச்சா போதும். ஹிருத்திக், என்னம்மா? கடைக்கு போய் மளிகை ஜாமான் வாங்கிட்டு வா. நல்லா இருக்கீங்களாண்ணே? நல்லா இருக்கேன்ப்பா. சரிண்ணே. ஜீனி இருக்கானே? இல்லப்பா. இல்லையா? சோம்பு இருக்கானே? இல்லப்பா. அதுவும் இல்லையா? வெந்தயம் இருக்கானே? இல்லப்பா. அதுவும் இல்லையா? ஜீரம் இருக்கானே? இல்லப்பா. அதுவும் இல்லையா? மிளகு இருக்கானே? இல்லப்பா. அதுவும் இல்லையா? வேற என்னென்ன இருக்கு? பிங்கோ, குர்குரே, லேஸ் மட்டும் தான்ப்பா இருக்கு. அதுனா உடம்புக்கு கெடுதல்ண்ணே. நான் பைக் எடுத்துட்டு போய் கொல்லிமலையில வாங்கிக்கிறேன். ஓகே, பை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கொல்லிமலை இருக்கிற சோளக்கட்டுக்கு மளிகை ஜாமான் வாங்க ஆரா த்ரீட்டெல்லாம் போயிட்டு இருக்கோம். நம்ம சோளக்கட்டுக்கு போகும்போது காரவழி வழியாக போகிறோம். நீங்கள் பைக்கில் லாங் ரைடு போகணுன்னா அதுக்கு கொல்லிமலை தாங்க பெஸ்ட்டு பிளேஸ். கொல்லிமலைக்கு நம்ம நிறைய தடவை பஸ்ஸுலேயும் கார்லேயும் வந்திருக்கோம். ஆனால் ஃபஸ்ட் டைம் பைக்கில் அதுவும் ஆரா த்ரீட்டெல்லாம் இப்போ நாங்கள் வரோம். இந்த இயற்கையான மலையில் பைக்கில் ரைடு போகும்போது சூப்பராக இருக்குங்க. இதில் மொத்தம் 70 ஹேர்பின் பென் இருக்குங்க. ஒவ்வொரு ஹேர்பின் பென்லையும் நீங்கள் கண்டிப்பாக ஹார்ன் அடிக்கணும். நம்ம ஆரா 310 ஷோரூம்லேருந்து எடுத்து ஃபஸ்ட் டைம் இப்போ நாங்கள் லாங் ரைடு போகிறோம். இது 312cc லிக்விடு கூலு இன்ஜினில் இருக்குங்க. இதோட ஸ்பீடாமீட்டர் டிஜிட்டலில் இருக்கும். ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்காங்க. இதில் 4 ரைடிங் மோட்ஸ் இருக்குங்க. இதோட டேங்க் கெப்பாசிட்டி 11 லிட்டர். இதோட மைலேஜ் 33 km/லிட்டர் சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு 30 km நாங்கள் தருது. இங்கே முன்னாடி சென்னை கார் ஒன்று போயிட்டு இருக்கு. டிரைவர் உண்மையிலேயே சூப்பராக ஓட்டுறாருங்க. எல்லாருமே ஹில்ஸில் ட்ரைவ் பண்ண முடியாது. ஏன்னா ஹில்ஸ் ஓட்டுறதுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். அண்ணா, வழி விட்டுக்கு ரொம்ப நன்றிண்ணா. அப்பா, இந்த பிளேஸை பார்க்க ரொம்ப வேற லெவலாக இருக்கு. நம்ம முன்னாடி ஒரு டூரிஸ்ட் வேன் போயிட்டு இருக்கு. யாரோ நம்மளை ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணுறாங்க. ஆனால்
நம்மளோட சப்ஸ்கிரைபர்லாம் போல நம்மளை ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க. வழி விட்டுக்கு ரொம்ப நன்றிண்ணே. நம்ம முன்னாடி பாருங்க, யாராவது குரூப்பா ரைடர்ஸ் போயிட்டு இருக்காங்க. வாங்க அவங்க நம்ம சேஸ் பண்ணி முன்னாடி போவோம். உண்மையிலேயே ஆராத்திட்டு வேற லெவல் பர்ஃபார்முங்க. என்ன நம்மளை பார்த்துட்டு கூறாரு? ஏ அண்ணா ஆறு நினைச்சிட்டு வாங்க நான் வரப்ப. மளிகை ஜாமான் வாங்குறீங்களா நம்ம உயிர் பெறும் போல இருக்கு. இப்ப நம்ம சோளக்காட்டுக்கு பக்கத்துல இருந்தாச்சு. இதாங்க சோளக்காடு கிராமம். இங்க நிறைய கடைகள் இருக்கும். மளிகை ஜாமான் வாங்க. நம்ம எப்பயுமே வாடகையா வாங்குற இடம் சோளக்காட்டுக்கு உள்ள வந்தோடனே ரைட் ஹேண்ட் சைடு ஃபர்ஸ்ட் கடைங்க. இந்த அக்கா கடையில் இருந்தாங்க நாங்கள் எப்பயுமே மளிகை ஜாமான் வாங்குவோம். பொருட்கள் உண்மையில் நல்லா தரமாக இருக்கும். இது நாங்கள் நம்மளோட அப்பாச்சி RR 310. நீங்கள் அரை செட்டு ஜாமான் வாங்கினீங்களா ஒரு சின்ன ஃபேமிலிக்கு 6 மாதம் வரைக்கும் ஓட்டலாம். அரை செட்டு ஜாமான் இங்கே 900 ருபீஸ்ங்க. வருஷத்தில் எல்லா நாளும் எங்கிட்ட மளிகை பொருட்கள் கிடைக்கும். இப்போ நம்ம திங்ஸ் வாங்கியாச்சு. இப்போ நம்ம கீழே இறங்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ நம்ம துறையூர் வழியாக போகிறோம். இந்த வழியாக போகணுமான்னு தெரில. இருங்க அந்த அண்ணன்கிட்ட கேட்டு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிப்போம். துறையூர் போகிறது நம்ம பேசுனது அவருக்கு புரியலான்னு நினைக்கிறேன். ஒருவேளை வடக்கனா இருப்பாரோ? இங்கே ஒரு ப்ரோ வர்றாரு, அவங்ககிட்ட போய் கேட்போம். ப்ரோ துறையூர் போகிறது தானே போனோம்? ஓகே தேங்க்ஸ். இந்த ரூட் நாங்கள் வாங்க கண்டினியூ பண்ணலாம்.
இங்கே ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து இந்த வீக்கெண்டை ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்டா அப்படி குரங்கு மாதிரி அங்கேயும் இங்கேயும் தவறீங்க? பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க? வாவ், இந்த இடம் வேற லெவலாக இருக்குங்க. இங்கே ஒரு ஃபியூல் ஸ்டேஷன் இருக்குது. வாங்க நம்ம வண்டிக்கு பெட்ரோல் போட்டு போவோம். இப்போ நம்ம வண்டிக்கு பெட்ரோல் போட்டாச்சுங்க. இன்ஜின் ஆன் பண்ணாமல் வண்டி இறக்கத்தில் எவ்வளோ ஸ்பீட் போகுதுன்னு பார்ப்போமா? ஓகே, வாங்குங்க செக் பண்ணுவோம். ஃபார்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் இறங்குறீங்கள வண்டி. இப்போ நம்ம துறையூர் டவுனுக்குள்ளே போயிட்டு இருக்கோங்க. அடுத்து நம்ம பெரம்பலூர் போய் தஞ்சாவூர் போனோம். துறையூர் டு பெரம்பலூர் ரோடு சூப்பராக இருக்குங்க. இந்த ரோடில் நீங்கள் லாங் ரைடு சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். அங்கே பாருங்க, அங்கே ஒருத்தர் பப்ளிக் பிளேஸில் என்ன பண்ணிட்டு இருக்காரு சொல்லிட்டு. தயவு செஞ்சு இந்த மாதிரி பப்ளிக் பிளேஸை நாஸ்தி பண்ணாதீங்க. ஹெட்செட் போட்டுனா வண்டி ஓட்டுறீங்க, ஆனால் ஹெல்மெட் போட மாட்டேங்கிறீங்க. சைடு மிரரையும் பார்க்க மாட்டேங்கிறீங்க. இப்போ நம்ம அரியலூர் வழியே தஞ்சாவூருக்கு போனோம்.
இந்த சென்னை ஹைவேஸை தாண்டிட்டா ஸ்ட்ரைட்டாக தஞ்சாவூர் நாங்க. இப்போ நம்ம மளிகை பொருட்கள் வாங்கி வீட்டுக்கு வந்தாச்சு. சோம்பு, ஜீரகம், மிளகு, வெந்தயம், கடுகு, கொண்டக்கடலை, பச்சை பட்டாணி எல்லாம் வாங்கியாச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை மொத்தமாக சோளக்காட்டில் வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பை.